ஹாய் சகோஸ், வெல்கம் டு பார்க்கவிஸ் டைரி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சாட் ஐட்டமில் ஒன்று, பானிபூரி செய்ய போகிறோம். பானிபூரியில் பானி உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங், பானிபூரி இப்படி எல்லாமே இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பப்பட் நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். அதை வாங்கி நம்ம பொரித்து வச்சுக்கிறோம். உருளைக்கிழங்க மசிச்சு எடுத்து வச்சுக்கிறோம். வெங்காயம், கொத்தமல்லி தழை, புதினாவும் கொத்தமல்லி தலையும் ஒன்றா நம்ம பானி ரெடி பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுக்கிறோம். பச்சை மிளகாய் 3, சீரகம், உப்பு தேவையான அளவு. இது கூட ஆட் பண்ண புளி கரைசல் எடுத்து வச்சுக்கிறோம். புளியை ஊற வச்சு அதை கரைச்சி வச்சுக்கிறோம். இப்போது உள்ள ஸ்டஃபிங்காக ரெடி பண்ணுறோம். ஃபஸ்ட்டு நம்ம மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கோட உப்பு ஆட் பண்ணுறோம். அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயமும் ஆட் பண்ணுறோம். இப்போது கொத்தமல்லி தலையும் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிறோம். நமக்கு தேவை அப்படின்னா நம்ம டேஸ்ட் ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் காரமாக சாப்பிட்றவங்க சாட் மசாலாவும் பெப்பர் தூளும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பானியே காரமாக செய்கிறதுனால இப்போது எந்த மசாலாவும் ஆட் பண்ணலை. இப்போது ஸ்டஃபிங்க்கு உள்ள மசால் ரெடி. இப்போது பானி செய்ய போகிறோம். பானிக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த புதினாவையும் கொத்தமல்லி தலையையும் போட்டுக்கிறோம். அது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். காரமாக சாப்பிட்றவங்க 3 பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அது கூட சீரகம் ஆட் பண்ணுறோம். தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணுறோம். எல்லாம் ஆட் பண்ண பிறகு இதை நல்லா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கிறோம். இப்போ அது கூட தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ அது கூட நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியையும் ஆட் பண்ணிக்கிறோம். புளி தண்ணி ஆட் பண்ண பிறகு அதை நல்லா கலக்கிட்டு அது கூட அரை லெமனையும் ஆட் பண்ணுறோம். அவ்வளோதாங்க, நம்ம பானியும் ரெடி, உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கும் ரெடி. பூரியும் நான் சொன்ன மாதிரி பப்பட் வாங்கி போட்டுட்டா நம்ம டேஸ்டி பானிபூரி ரெடி. வெளியில் நின்று சாப்பிட்றவங்களுக்கு நிறையா பேருக்கு அது கன்வீனியண்ட்டாகவே இருக்கிறதில்ல, வயிறும் நிறைய சாப்பிட முடியல. இதே மாதிரி டேஸ்டியாக நம்ம பார்க்கவி டைரியில் நிறைய ரெசிபி பார்த்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி நம்ம கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
வாவ், பார்க்கவே ரொம்ப யம்மியாக இருக்குது சகோஸ். இன்றைக்கி நம்ம பண்ணிகிட்டு இருக்க பானிபூரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் சகோஸ். இன்றைக்கி நம்மளோட பானிபூரி உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே நாங்கள் நெக்ஸ்ட் வீக் பண்ண போகிற ரெசிபியும் உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அது ஈஸியான ஸ்நாக் ஐட்டம், வீட்டில் இதுவரையும் யாரும் ட்ரை பண்ணாத ஒன்று, ஆனால் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிற ஒன்று. கண்டிப்பாக நீங்கள் ஒரு கெஸ்ட்டில் இருப்பீங்க. அதே கெஸ்ட்டோட நம்ம வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகலாம். இந்த மாதிரி நிறையா இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.